வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் 575 டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காரு. அதனுடைய முழு விவரத்தையும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவில் நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மகேந்திரா 575 DI பூமிபுத்ரா டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2007 மாடலுங்க. உங்களுக்கு ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஒரு ஓனர் தானுங்க. பெட்டி ஓட்டுவதற்கு அட்டாச் ஆர்சி புக்கும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயருங்க. உங்களுக்கு 90% அளவுக்கு வண்டி டயர் இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட் எங்கேயும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. இன்ஜின் கீ கிரவுண்டு எல்லாமே நல்ல முறையில் கண்டிஷனில் இருக்குதுங்க. சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. உங்களுக்கு இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடியும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP பவர் கொண்ட வண்டிங்க. பிடிஏ 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. தூக்கும் திறன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1600 கிலோ எடை வரைக்கும் தூக்கும் திறன் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 36 பிளேடு ரொட்டவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் பெரிய மருதூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் விவசாயிட்டு இருக்குதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் இந்த வண்டி போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட வேலை பேசி எடுத்துக்கலாம். டாப்பெல்லாம் நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. வண்டியில் எந்த விதமான வேலையும் இல்லாமல் நல்லா மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கிற வண்டிங்க. கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபாய் விலை சொல்கிறாருங்க. 4 டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டயரு. பெட்டி ஓட்டுவதற்கு அட்டாச் புக் ஆர்சியும் இருக்குதுங்க. தற்போதைய வரைக்கும் இந்த வண்டி சேறு ஓடாத இருக்கக்கூடிய வண்டிங்க. டிஸ்க் பெயிண்ட் கூட உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட் அப்படியே இருக்குதுங்க இந்த வண்டியில். தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பார்த்துட்டு இந்த வண்டி விலை பேசி எடுத்துக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.